இம்யூனிட்டிய பூஸ்ட் பண்றதுக்கும், கோல்ட் அண்ட் காஃப்லேருந்து நம்ம உடம்ப பாதுகாத்துக்கிறதுக்கும், இன்னைக்கு ஒரு அருமையான முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்றதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் 2 கைப்பிடி முருங்கைக்கீரைய காம்பெல்லாம் நீக்கிட்டு, நல்லா கிளீன் பண்ணி, வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன சின்ன காம்புள்ள இலைகள கூட நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு 10, 12 சின்ன வெங்காயம், 5 பெரிய பல் பூண்டு, அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ குக்கர அடுப்புல வச்சு, குக்கர் சூடானதும், நம்ம கிளீன் பண்ணி, வாஷ் பண்ணி வச்சிருக்க முருங்கைக்கீரைய இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 10, 12 சின்ன வெங்காயம், 5 பெரிய பல் பூண்டு, தக்காளி, 1 டீஸ்பூன் முழு மல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் டர்மரிக் பவுடர், 1 டீஸ்பூன் சால்ட், அப்புறம் ஒரு 4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் ஃபைனலா கொஞ்சம் க்ரீமி அண்ட் ரிச் டேஸ்ட்டுக்காக 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு, குக்கர மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. 3 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க கீரை நல்லா வெந்திருக்குது. அடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில வடிகட்டி மூலமா இந்த சூப் தண்ணீரை மட்டும் நல்லா வடிச்சிட்டு, நல்லா ஸ்பூன் வச்சு அழுத்தி அழுத்தி கொடுங்க. அந்த தண்ணி எல்லாம் நல்லா கீழே இறங்கட்டும். அப்புறம் அந்த வேக வச்ச முருங்கைக்கீரைய தனியா ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, நம்ம வேக வச்ச தண்ணீல கொஞ்சம் சேர்த்து, நல்லா மையா அரைச்சிட்டு வந்துரலாம். இப்ப அரைச்ச இந்த பேஸ்ட்ட மறுபடியும் வடிகட்டியில ஊத்தி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இத மறுபடியும் அடுப்புல வச்சு ஒரு 1/2 டீஸ்பூன் சால்ட் அண்ட் 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு, ஒரு பவுல்ல ஊத்தி சர்வ் பண்ணுனா ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான முருங்கைக்கீரை சூப் ரெடி. கீரை சாப்பிட அடம் பிடிக்கிற உங்க குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி சூப் செஞ்சு குடுங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல டேஸ்டி ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.